அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் இனிய வணக்கம். கால்நடை தோழர் மகேஷ் பேசுறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் ஒரு ஃபார்ம் அமைக்கணும், அப்படி இல்லைன்னா யார் யாரெல்லாம் ஒரு பண்ணை தொடங்கணும், இல்லைன்னா மாடு வளர்க்கணும் ஆசைப்படுறவங்க, நமக்கு வந்து ஃபஸ்ட்டு எப்படி என்னெல்லாம் தெரியணும் அதை ஃபஸ்ட்டு தான் நீங்கள் சொல்ல போகிறேன். நம்ம யூடியூப் சேனலில் வந்து விசால் வீடியோ போடுறோம், ப்ளஸ் வந்து சந்தை வீடியோ போடுறோம், விற்பனைக்குள்ள வீடியோ போடுறோம். சரிங்களா, இந்த 3 வீடியோ நம்ம ரெகுலராக போட்டுட்ருக்கோம். இப்போ இந்த போன மாதத்தில் நம்ம கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்த காரணத்தினால நம்ம வந்து வீடியோ வந்து ரெகுலராக போட முடியல. பட் ஆனால் இனிமேல் நம்ம வந்து நீட்டாக வந்து வீடியோ தினமும் போடுவோம். சரிங்களா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், ஒரு பண்ணை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை அமைச்சு நிறைய பேர் நஷ்டம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எதனால நஷ்டம் அடைகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு யோசித்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இப்போ வெளிநாட்டில் இருக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணி பேசுகிறவங்க எல்லாருமே வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. இல்லட்டா ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மகிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்களோட மைண்ட் செட் என்னென்னா, நம்ம ஒரு ஃபார்ம் அமைக்கணும், ஒரு மாட்டு பண்ணையோ இல்லை ஒரு ஆட்டு பண்ணையோ இல்லை ஒரு கோழி பண்ணையோ அமைக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் பெரும்பாலானவர் வந்து மாடு தான் ரொம்ப விரும்புகிறாங்க. மாடு எதனால் விரும்புகிறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து இன்கம் வந்து உடனே கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி ஒரு மாட்டு பண்ணை அமைக்கணும்னு எல்லாருமே விரும்புகிறாங்க. எல்லோரும் விரும்புகிறது சரிதான். பட் ஆனால் அந்த ஃபார்மை வந்து நம்ம வந்து லாபகரமாக கொண்டு போகிறது எப்படி அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஃபார்ம் வந்து நம்ம லாபகரமாக கொண்டு போனால் ஃபஸ்ட்டு வந்து ஃபார்ம் நம்ம வந்து நடத்துறதுக்கு நம்ம பேசிக்காக எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒரு பேசிக் அப்படின்னு நம்ம சொல்ல போனால், ஒரு மாடை வந்து ஹேண்டில் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. ஒரு மாடுக்கு வந்து நமக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகுது அப்படின்னா வந்து அந்த மாடு உடம்பு சரியில்லாத மாடை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஒரு மாடு ஹீட் இருக்குது, அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும், எல்லாம் பேசிக்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி எந்த மாட்டில் பால் அதிகமாக இருக்கும், ஒரு ஜெர்சி மாட்டில் பால் அதிகமாக இருக்குமா, ஹச்சப் மாட்டில் பால் அதிகமாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த மாடு பிடிக்கணும், நம்ம தலையீத்து மாடு பிடிக்கணுமா இல்லை 2ஆம் மாடு பிடிக்கணுமா இல்லை ஈத்து மாடை பிடிக்கணுமா அப்படிங்கிறது ஒரு மாடை ஜூஸ் பண்ணாத நமக்கு வந்து கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா, அது தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு ஃபார்ம் வந்து தொடங்க முடியும். அதே மாதிரி என்னென்னா, வந்து நம்ம வந்து ஒரு ஃபார்ம் தொடங்க போகிறோம் அப்படின்னா வந்து அதிகமான இப்போ வந்து ஒரு செட்டு போடுறோம், அந்த செட்டுக்கு வந்து நிறைய செலவு பண்ணக்கூடாது. செட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பெரும்பாலும் ஒரு சின்ன செட்டு போட்டு அதை வந்து காங்கிரீட் போடாமல் நம்ம சிம்பிளாக நம்ம செங்கல் அடிக்கி அதில் வந்து மண்ணுனா நம்ம வந்து கப்பி மாதிரி அடித்து அதில் ஃபஸ்ட்டு மாடு வளர்க்கணும். அதே மாதிரி நிறைய மாடு இருக்குது, 10 மாடோ 20 மாடோ அப்படிங்கிறதுக்கு நம்ம டார்கெட் போகக்கூடாது. நம்மளோட டார்கெட் எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து 5 மாடு பிடிக்கணும். அந்த 5 மாடை பிடிச்சி நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாவது வந்து நம்ம வந்து இந்த ஃபார்ம் இருக்குது, இந்த ஃபார்ம் வந்து கரிசல்பட்டி ஃபார்ம். சரிங்களா, இந்த ஃபார்மை நான் ஏஐ பண்ணுறேன். இந்த ஃபார்மில் வந்து இதே மாதிரி ஃபார்ம்களுக்கு உங்கள் பக்கத்தில் நிறைய ஃபார்ம்கள் இருக்கும். அந்த ஃபார்ம்களை போய் நம்ம வந்து விசிட் பண்ணணும். இந்த ஃபார்மில் என்னெல்லாம் இருக்குது, இந்த ஃபார்ம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னென்னா, இந்த ஃபார்மில் வந்து என்ன வச்சுருக்காங்கன்னா, பால் வெட்ட மிஷின் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் புல் வெட்டுற மிஷின் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் யூரின் தண்ணி தேக்கி அதை ஒரு டேங்கரில் ஊற்றி அதை வந்து செடிக்கு வந்து புல்லுக்கு வேறு ஏதாவது செடிக்கு யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா, இந்த சாணத்தை வச்சு மண்புழு உரம் இது பண்ணுவாங்க. இவங்க வந்து அதே மாதிரி இங்கே உள்ள பாலை வந்து நேரடியாக இப்போ ஒரு கஸ்டமர்ஸை இப்போ வந்து நம்ம ஒரு சொசைட்டியில் ஊற்றினாலும் அது எத்தனை ஃபேட் வேணும், அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இவங்களோட பால் என்னென்னா, எங்கே பால் தேவை இருக்குது அப்படிங்கிற இடத்த கொண்டு போய் இந்த பால்லாம் விற்பனை பண்ணிகிட்டு இருக்குது. சரிங்களா, அதனால் ஒரு ஃபார்ம் வேணும். ஃபஸ்ட்டு நம்ம பேசிக்காக தெரியணும். யாரையானா நம்ம மாடு வளர்க்கணும் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு பேசிக் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து லேண்ட் இருக்குது. அந்த லேண்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ 5 ஏக்கர் லேண்ட்னா ஒரு 3 ஏக்கர் நம்ம வந்து புல் போட்டு மீதி மாடு வளர்க்குற மாதிரி இருக்கணும். ரெண்டாவது வந்து மாடை சூஸ் பண்ண தெரியணும். மூணாவது கொஞ்சமாவது பேசிக் தெரியணும். ஒரு சிலர் வந்து நம்ம லோக்கல்னா நம்ம ஃபஸ்ட்டே நம்ம தாத்தா காலத்துலேயோ அப்பா காலத்துலேயோ அப்படி மாடு இருந்திருக்கும், நமக்கு ஓரளவு பேசிக் தெரியும். பட் ஆனால் இப்போ உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு மாடுகளை பற்றி தெரியல. அப்போ கொஞ்சமாவது தெரியணும். இப்போ வந்து ஒரு மாடு வந்து இப்போ மிஷின் ரிப்பேர் ஆகிட்டு, ஒரு சிம்பிளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த ஃபார்மில் வந்து திடீர்னு கரண்ட் இல்லாத டைமில் இப்போ நம்ம மிஷின் வச்சு பால் கறக்காங்க, மிஷின் ரிப்பேர்னால் நமக்கு கைண்டால கறக்க தெரியணும். அதே மாதிரி நம்ம நம்ம வேலைக்கு ஆள் வந்து நம்ம சூஸ் பண்ணுறவங்க வந்து சரியான ஆளாக இருக்கணும். நம்ம மாடை வந்து திடீர்னு ஒரு கோவத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, மேலே பக்கம் இல்லை, கஷ்டம் சொல்லிட்டு ஓடி போகக்கூடிய ஆளாக இருக்கக்கூடாது. ஏன்னா அப்படின்னா ஒரு மாடில் வந்து பால் கறக்கிறது வந்து இப்போ வந்து நம்ம காலமே 8 மணிக்கு பால் கறக்கும், அந்த சாயங்காலம் வந்து காலையில் 8 மணிக்கு பால் கறக்கும்,
சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு பாலை கறக்கும் அப்படின்னா அந்த டைமிங் மாறாமல் கரெக்டாக கறக்கணும். அப்படின்னா அது வந்து ரொம்ப முக்கியம். அதனால சரியான வேலையாளுகள் இல்லை அப்படின்னா நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்கக்கூடாது. பண்ண ஆரம்பிக்கிறது நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்டு, ஏதாவது உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு பண்ண ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு நமக்கு என்னெல்லாம் தெரியணும், எப்படிலாம் மாடை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நம்ம யூடியூப்லாம் நிறைய தகவல் போடுறோம். இதுக்கு இப்போதைக்கு உள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம வந்து மாடு விற்பனைக்குள்ள வீடியோ போடுறோம். பட் ஆனால் இதுக்கு மேலே உள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தகவல், நிறைய விஷயங்கள் தகவல் வீடியோ நம்ம போடுறோம். இந்த இதுவும் இனிமேலும் நம்ம தகவல் வீடியோ ஒவ்வொரு வீடியோ போட்டுட்ருக்கோம். சரிங்களா? மாடு யார் யாரெல்லாம் வாங்கணும், யார் யாரெல்லாம் வாங்கக்கூடாது, ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் மாடு வாங்கிட்டு நஷ்டம் அடையாதீங்க. நிறைய ஃபார்முகள் வந்து நஷ்டம் அடைய காரணம்னு கேட்டிங்கன்னா சும்மா உடனே ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு உடனே முதல்ல முடக்குறாங்க, மாடை பிடிக்கிறாங்க, அப்படி நஷ்டம் ஆகிட்டு பேசினா உடனே அடைச்சி போட்டு மாடெல்லாம் விற்றுட்டு போயிடுறாங்க. அது வந்து ஒரு பேசிக் கிடையாது. அப்படி நம்ம ஒரு ஃபார்ம் ஆரம்பித்தா கண்டிப்பாக நஷ்டம்தான் ஆகும். நமக்கு லாபகரமாக ஒரு ஃபார்மை கொண்டு போகணும் அப்படின்னா வந்து கொஞ்சமாவது நமக்கு வந்து பேசிக் தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு பேசிக் தெரிஞ்சு நம்ம வந்து ஒரு மாடை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அது தீவனம் கொடுக்குற முறைகள் எப்படி இருக்குது, அடர் தீவனம் கொடுக்குறது, பசு தீவனம் கொடுக்குறது, தண்ணி கொடுக்குறது, இதெல்லாம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு செட் அமைக்கணும். அது வந்து எந்த முறையில் செட் அமைக்கணும், மேக்கிங் கிழங்கு செட் அமைக்கணுமா இல்லை வடக்கின் தெற்கும் செட் அமைக்கணுமா, அதெல்லாம் தெரியணும். எதனால் சூரிய ஒளிகள் எப்படி வருது அதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி மாடு எப்படி சூஸ் பண்ணுறது, மாடு எப்படி மாடு நம்ம சூஸ் பண்ணணும். நம்ம இப்போ வந்து நம்ம ஏரியாவுக்கு எந்த மாடு கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு இருக்கும். இப்போ வந்து கிளைமேட் தாங்காத மாடு நிறைய பால் இருக்கு வெளியே கொண்டு வந்துடுவாங்க, அது மடி நோய் வரும், அது சனை பிடிக்காது, அது பிரச்சனைகள் இருக்கும். இப்போ நம்ம ஏரியாவுக்கு என்ன மாடு தகுந்த மாடாக இருக்கும், அப்போ நம்ம கண்காட்டு மாடெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து யோசித்து அப்படி பண்ணினா மட்டும்தான் ஒரு ஃபார்மை லாபகரமாக கொண்டு போக முடியும். இந்த யாரெல்லாம் மாடு பிடிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து அடுத்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். என்னன்னா இப்போ வந்து அதே மாதிரி நம்ம வீடியோ வந்து யாரையுமே பார்த்தோம் அப்படின்லாம் நான் சொல்லலை. நம்ம வந்து நம்மளா வந்து நம்ம அனுபவத்தில் தான் நம்ம வீடியோ போடுறோம். சரிங்களா? அதனால உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. இப்போ இந்த ஃபார்மில் வந்து இந்த பாலை நேரடியாக கஸ்டமர் சேர்க்கறனால ஓரளவு இந்த ஃபார்ம்கள் வந்து லாபகரமாக போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து மினிமம் வந்து ஒரு பால் பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க, அந்த பாலை வந்து நம்ம ஒரு நேரடியாக வந்து நம்ம மக்கள்கிட்ட சேர்க்கறது தான் மெயின் பர்பஸ்ஸு. அதுக்கப்புறம் பால் இது மாடுகளுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது பார்க்குறது என்னென்னா தீவனம் எடுக்காமல் இருந்தாலும் அந்த மாடை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு என்னென்னா மாடு வந்து ஹீட்டில் இருந்தால் தீவனம் எடுக்காமல் இருக்கும், தண்ணி குடிக்காமல் இருக்கும், அதையும் நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? ஆனால் உங்களுக்கு மட்டும் நீங்கள் மாடு வாங்கி நமக்கு எல்லாமே தெரிஞ்சவங்க மட்டும் மாடு வாங்கி வளர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? அனைத்து கால்நடை சொல்கிற அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப்பில் பெல் பட்டன் அமைச்சுங்க. பெல் பட்டன் அமைக்கிட்டு ஆல் கூட நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.